வணக்கம். கடந்த 2 வீடியோவா கொரட்டையை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் கொரட்டைக்கான காரணங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன காரணங்கள்னால கொரட்டை வரலாம்? சில பேருக்கு உடல் தடிமன் இருக்கிறதுனாலே நமக்கு கொரட்டை வரலாம். அந்த ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லியிருந்தேன் பிஎம்ஐ வந்து 30க்கு மேலே இருந்துச்சுன்னா கொரட்டை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெயிட் அதிகமாகும் போது நம்ம என்டையர் மசில் மாஸ் அதிகமாகிடுது. அந்த காற்று போகிற பேசேஜை நேரவாக்கிடுது. அதனால கொரட்டை வரலாம். ரெண்டாவது, கழுத்து ரொம்ப ஷார்ட் நெக்கு இல்லை ரொம்ப தடிமனமான இருக்கிற கழுத்து. அப்போ என்ன ஆகுதுன்னா, தடிமனாக கழுத்து இருக்கும்போது தோலுக்கு கீழே ஃபேட் டிஷ்யூஸ் அதிகமாக டெபாசிட் ஆகிடுது. அந்த ஃபேட் டிஷ்யூ இந்த இடத்துல தான் அந்த ஃபேட் டிஷ்யூ அதிகமாக டெபாசிட் ஆகிறதுனால அந்த ஃபேட் என்ன பண்ணுதுன்னா, உள்ளே நமக்கு போகிற அந்த மூச்சு காற்றுக்கு போகிற அந்த பைப் இருக்கு இல்லையா, அதை போய் இன்னும் இப்படி இருக்க வேண்டிய பைப்பை அந்த ஃபேட் டிஷ்யூ வெளியிலேருந்து இருக்கிற ப்ரெஷரில் நேரவாக்கிடுது. ஸோ நேரவாகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக தூங்கும் போது அந்த மசில்ஸ், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகிடும் தூங்கும் போதுன்ட்டு. இன்னும் வெளியிலேருந்து அந்த ஃபேட் டிஷ்யூ அதை ப்ரெஸ் பண்ணி நேரவாக்குறதுனால அந்த மசில்ஸ் ரிலாக்ஸனில் கொலாப்ஸ் ஆகிடுது நைட்டு தூங்கும் போது. ஸோ அந்த பேசேஜ் வழியாக காற்று உள்ளே போய் வெளியில் வரும்போது அந்த சவுண்டு அந்த வைப்ரேஷன்ஸ் அதிகமாகிடுது. ஸோ இது அதனால் கொரட்டை வர்றது. அடுத்தது, சில பேருக்கு மூக்குத்தண்டில் அந்த காற்று உள்ளே போகணும் இல்லையா, மூக்கு வழியாக பாதையில், அந்த மூக்கில் போகிற பாதையில் மூக்குத்தண்டு வளைவு இருக்கலாம், இல்லை அலர்ஜினால் மூக்கில் இருக்கிற எலும்பு வீக்கமாக இருக்கலாம், இல்லை சைனஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை மூக்கில் நீர் கட்டி இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நீர்க்கட்டிகள் இல்லாத வேறு ஏதாவது கட்டிகள் மூக்கில் அந்த காற்று போகிற பாதையை அடைக்கக்கூடிய அளவுக்கோ இல்லை குறுகக்கூடிய அளவுக்கோ இருக்கக்கூடியலாம். நம்ம எப்படி முன் மூக்கில் பார்க்குறோமோ அதே மாதிரி பின் மூக்கில் சில கட்டிகள் வரும். அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப காமனாக இருக்கும். அடினாய்ட்ஸுங்கிற கட்டி. நான் ப்ரீவியஸ் வீடியோஸில் இதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாகவே பேசியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதை பற்றி நமக்கு தெரியும். சைனஸ் வீடியோ, அடினாய்ட்ஸ் வீடியோஸை பற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதெல்லாம் மூக்கில் இருக்கிற காரணங்கள். மூக்குக்கு கீழே வந்தால் என்ன வருது? அன்னத்தோட மசில்ஸ் இல்லை டான்சில்ஸ், இல்லை டான்சில்ஸை சுற்றி இருக்கிற சதைகள் ரொம்ப வீக்கமாகிடுறதுனால கொரட்டைகள் இருக்கலாம். நாக்கு தடிமனாக இருக்கிறதுனால இருக்கலாம். இது கீழ் லெவலில் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் கீழே போகும்போது கீழே நாக்கோட கீழ் பகுதி தடிமனாகிறது, ப்ளஸ் அங்கே இருக்கிற தசைகள் கொலாப்ஸ் ஆகிறது. 2 விதமான கொலாப்ஸ் ஆகும். ஒன்று சைட் டு சைட் கொலாப்ஸ், இன்னொன்று முன்னும் பின்னும் கொலாப்ஸ். அந்த மாதிரி 2 விதமான கொலாப்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொலாப்ஸ் ஆகிறதுனால அந்த ஸ்பேஸ் கம்மியாகிறதுனால கொரட்டைகள் வரலாம். ஸோ சிம்பிளாக நம்ம என்னென்ன காரணங்கள்? வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால இருக்கலாம், நெக்கு தடிமனாக இருக்கிறதுனால இருக்கலாம், மூக்கில் இருந்து கீழே தொண்டை வரைக்கும் போகக்கூடிய பேசேஜில் வரக்கூடிய அனட்டாமிக்கல் வேரியேஷன்ஸ். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும். அந்த அனட்டாமிக்கல் வேரியேஷன்ஸ்னால் வரக்கூடிய பாதையில் சுருக்கத்தினால வரக்கூடிய சவுண்டாக இருக்கலாம். இதெல்லாம் தான் மெயின் காரணங்கள் கொரட்டைக்கு இருக்கிறதுக்கு. நார்மலாக உங்களுக்கு கொரட்டை இருக்கா? சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். கண்ணாடி முன்னாடி போய் நின்றுக்குங்க. வாயை நல்லா திறந்து பாருங்கள். நாக்கை நீட்டாதீங்க. நாக்கை உள்ளே வச்சுக்கிட்டு வாயை திறந்து பாருங்கள். ஒரு கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. அப்படி திறந்து பார்க்கும்போது உங்களுடைய நாக்கு பகுதி, உள்நாக்குன்னு சொல்லக்கூடிய யூவில்லா, அந்த மேல் தாடை, அந்த 2 பக்கம் இருக்கிற டான்சில்ஸ், பின் தொண்டை, இந்த எல்லா ஸ்ட்ரக்சர்ஸும் கிளியராக தெரிஞ்சால் உங்களுடைய இது நார்மலாக இருக்குதுன்னு அர்த்தம். ஓரல் கேவிட்டி இல்லை டான்சில்ஸில் பாதி லெவல் தான் தெரியுது, யூவில்லாவில் பாதி லெவல் தெரியுது, சாஃப்ட் பேலெட்டு ஃபுல்லாக தெரியுது, ஹார்ட் பேலெட் தெரியுதுன்னா லெவல் 2ல் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய தடிமன்கள் உள்ளே இருக்கிற தடிமனை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அதுவும் தெரியலை, டான்சில்ஸ் ஃபுல்லாகவே தெரியல, உள்நாக்கோட அட்டாச்மெண்ட் மேல் பகுதியும் அந்த சாஃப்ட் பேலட் ஹார்ட் பேலட் மட்டும்தான் தெரியுதுன்னா 3வது ஸ்டேஜ் வாயோட தடிமன்கள் இருக்குதுன்னு அர்த்தம். 4வது ஸ்டேஜ் அப்படி திறந்து பார்க்குறீங்க, டான்சில்ஸ் தெரியல, யூலா தெரியல, கொஞ்சம் பகுதி சாஃப்ட் பேலட் மட்டும்தான் தெரியும். சாஃப்ட் பேலட்னா உங்கள் நாக்கால் நீங்கள் மேலே உங்கள் அன்னத்தை தொடும் போது எலும்பு பகுதி இருக்கும், அதுக்கு பின்னாடி சாஃப்டான ஸ்ட்ரக்சர் இருக்கும். அந்த சாஃப்ட் பேலட்டை நாக்கு அப்படி தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது லேசாக தெரியுது, இந்த எலும்பு பகுதி நல்லா தெரியுதுன்னா அது 4வது ஸ்டேஜ். 5வது ஸ்டேஜ் அப்படி திறந்தீங்கன்னா எதுவுமே தெரியல, வெறும் இந்த ஹார்டு ஸ்ட்ரக்சர் நாக்கில் தொடர்ந்து ஹார்ட் பேலட் மட்டும் தெரிஞ்சால் அது 5வது ஸ்டேஜ். இதுதான் சிவியர் ஸ்டேஜஸ் ஆஃப் பிளாக். அப்போ உங்களுக்கு கொரட்டைக்கான சிவியாரிட்டி ரொம்ப ஜாஸ்தி, கம்ப்ளீட்டாக அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்கிறதுக்கான அர்த்தங்கள் இதில் வருது. ஸோ ஒரு சிம்பிள் புரிதல். இது சிம்பிளாக நீங்களே வீட்டில் உங்களே பரிசோதனை பண்ணிக்கிறதுக்கான ஒரு சின்ன இன்ட்டு தானே தவிர இது வந்து இதை வச்சு நம்ம ரொம்ப ஆராய்ச்சிலாம் பண்ண வேண்டாம். அதுக்கான மருத்துவர் அணுகும் போது என்ன பண்ணணுங்கிறத தீர்வை அவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அடுத்த வரப்போகிற வீடியோவில் கொரட்டைக்கு என்ன மாதிரி பரிசோதனைகள் பண்ணலாம், ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.